மக்களே வெல்கம் டு A to Z ரியல் எஸ்டேட். நம்ம இப்போது எங்கே இருக்கோம்னா அருண்மதி தியேட்டர் பக்கத்தில் LIC காலனி 6th ஸ்ட்ரீட்டில் இருக்குங்க. இந்த ரோடு நேராக போய் லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அருண்மதி தியேட்டர் வந்துருங்க. இதுதான் சைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிரவுண்டு லேண்டில் உங்களுக்கு ஒரு 8 யூனிட் கட்டியிருக்காங்க. கீழே ஃபுல்லாகவே பார்க்கிங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர், தேர்ட் ஃப்ளோர் அந்த இதில் லிஃப்ட் வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அப்பார்ட்மெண்ட் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு 1300 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் 2 BHK 3 BHK இந்த ரேஞ்சில் இருக்குங்க. எல்லாமே நார்த்து ஈஸ்ட்டு இந்த ஃபேஸிங்கில் தான் அப்பார்ட்மெண்ட் அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்கிற பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இப்போவே நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பில்டர் தரப்புலேருந்து ஒரு 58 lakhs வந்து கோட் பண்ணுறாங்க ஒரு அப்பார்ட்மெண்ட், 2 BHK அப்பார்ட்மெண்ட்டு. ஸோ நல்ல ஒரு டிஸ்கவுண்ட்டும் ஆஃபர்ஸும் இருக்குங்க, ப்ரீ புக்கிங் ஆஃபராக. இப்போ 8 அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு 2 அப்பார்ட்மெண்ட் புக் ஆகிருக்கு இந்த லெவலில். ஸோ அதனால் உங்களோட